இதெல்லாம் இப்பலாம் வச்சிருக்காம. இது யாருடா அது? பதில் சொல்றா. பதில் ஒரு ஈரதா. நண்பரோட பிசி அப்கிரேடுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். பையனோட பிசி வந்து எக்ஸிஸ்டிங் பிசி கண்டிஷனை பாருங்க. டாட்டா காமிச்சிட்டான். ஏங்கப்பா, பல அனிமல்ஸ்க்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க கம்ப்யூட்டர் வச்சே. ஸோ புது பிசி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். Ryzen 5 பார்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நான் தான் உங்கள் பேர் கிரில்ஸ். அடர்ந்த அனிமல்ஸ் இருக்கிற காட்டுக்கு உங்களை கூட்டு போறேன். இங்க பாருங்க, வெளிச்சம் போன உடனே இந்த இடம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமே இருட்டாயிடும். இரவு நேரத்துல தங்க இடம் இல்லாம இந்த பகுதியில இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல. ஏகப்பட்ட பூச்சி. ஏன்னா பாம்பெல்லாம் இருக்கா? ஃப்ரண்ட்ல தர பாம்பு வருதா பாப்போம். கைஸ், மூட்டை பூச்சி முட்டை, மூட்டை பூச்சி முட்டையெல்லாம் மூடுறது. சரி சரி, மோரை ஊத்து, அதுல பூனை கிடக்குதான்னு பாப்பா. கேம் ஆடி அப்படியே ஹீட் ஆகி ஆஃப் பாயில் ஆயிடுது. அந்த ஒண்ணுதானே இது. ரெண்டு ஸ்க்ரூ 6 ஸ்க்ரூ கேட்டேன், எடுத்துக்கா இல்லையா? கிராஃபிக் கார்டு மாட்டேங்குது. இப்போ எப்படி ஆன் பண்ணுவோம்? அப்புறம் படுத்துறாங்களே. அந்த ஒண்ணு தான் நான் ஃபேன் பண்றது. பெரிய ஸ்க்ரூடா, அதுல கிராஃபிக் கார்டு மாட்ட முடியாது. சின்ன ஸ்க்ரூ 2 வேணும். போய் எங்கேயா தேடி எடுத்துட்டு வா. கிராஃபிக் கார்டு மாட்ட ஸ்க்ரூ குடுறா அப்படின்னா இந்த பாரு, கட்ட வரல விட சின்னதா இருக்கு. இதை கொடுத்து இதை வச்சு எப்படியா மாட்டேங்கடே அப்படின்றான். மொமெண்ட் ஆஃப் ட்ரூத். வெடிக்க போதா இல்லையான்னு பார்க்கணும். என்னடா ஒரு ஈரதா. போடு போடு. பத்தி ஐயோ பத்திக்கிச்சு. ஐயா வேண்டி. ஆ வந்துருச்சு. டிஸ்ப்ளே வரலையா? நோ சிக்னல். நான் சாப்பிட்டு வந்துறேன். மனுஷனே இல்ல தெரியுமா? புல்லட் பேசுறேன். சிட்டி ஆர்டிஎக்ஸ் காலேஜுக்கு இமிடியேட்டா ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பி வை. ஓகே, அவர் ஒரு ஆரம்பத்துல அப்படிதான். ஒண்ணுமே தெரியலையே. விண்டோஸ் இன்ஸ்டாலேஷன் நடந்துகிட்டு இருக்கு. டேபிள் ஏண்டா எப்படி வச்சிருக்கேன்? ஓனர் ஃபீட்பேக் கேப்சர் பண்ணு. நான் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கிளிப்லாம் வச்சிருக்காம. இது யாருடா அது? பதில் சொல்றா. பதில் சொல்றா. அது யாருடா? தம்பி வந்து இப்ப பிசி பில் பண்ண ரிவ்யூ சொல்லாரு, கேட்பான். நல்லா நல்லா பண்ணிருக்காங்க. 6GB கிராஃபிக் கார்டோட போட்டு கொடுத்திருக்காரு. ஐயோ 16GB RAM இருக்கு இதுல. Ryzen 5 5500 பிரிண்ட் இது. இதெல்லாம்